ஓம் சாய்ராம். சாய் என்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, எத்தனையோ துரோகங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். வீணாக எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த உலகத்தில் பேசக்கூடியவர்கள் எது நடந்தாலும் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். நல்லது நடந்தாலும் உயர்வாக பேசுவார்கள். சிறு சறுக்கள் வந்தாலும் மிகவும் மோசமாக பேசுவார்கள். அவர்கள் பேசுவது எல்லாம் நீ காதில் போட்டுக்கொண்டு உன் மனதை கலங்கடித்து கொண்டே இருக்காதே. உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன்னுடைய முயற்சியை நம்பு. உன்னை நான் வழிநடத்துகிறேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கூட கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை எல்லாம் நல்லவர்களாக்கி கூட காட்டும். ஆனால் உண்மை ஒரு நாள் நிச்சயம் வெளிவந்தே தீரும். நேர்மையாக ஒழித்து கொண்டே இரு. நீ அவமானப்பட்டு அழுத இடத்தில் காலம் உன்னை சிரிக்க வைத்து அழகு பார்க்கும். இன்பமோ துன்பமோ, அன்போ அனுபவமோ, அனைத்தும் கொஞ்ச நாள் தான் என்று உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையை நீ வாழ பழகிக்கொள்ளலாம். அப்படி பழகிவிட்டால் அனைத்தும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் மாற்றம் ஒன்றேதான் தீர்வு. என்னிடம் நீ நம்பிக்கை வைத்து என்னை தேடி வந்து விட்டாய். இனி எதற்காகவும் நீ வருத்தப்படக்கூடாது. அடுத்தவரை ஆனந்தத்தில் ஆழ்த்தி பார்ப்பதே என்னுடைய மகிழ்ச்சி. எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை. தகுதி உள்ளவை மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். வழி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவர்களிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடு. இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடுவதாலும், செவி சாய்க்காதவர்களிடம் கத்தி கதறினால் எந்த பயனும் இல்லை. உன்னை விட்டு விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதாலும் எந்த ஆறுதலும் எந்த பயனும் இல்லை. இப்போது இருக்கும் முன்னிலைதான் முடிவான ஒன்று என்று நினைத்து விடாதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கிறது. நல்லது எது என்று உன் இதயத்திற்கு தோன்றுகின்றதோ அதை மனதார செய்து முடி. யார் உன்னை விமர்சித்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாதே. என் செல்லமே, எதையோ சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டு உன் உடலை வருத்தி கொண்டிருக்காதே. நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட துன்பமும் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் அதன் வழி என்னவென்று. கவலையை விட்டுவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்று பலமுறை உணர்த்தியுள்ளேன். உன்னுடைய அன்பை பார்த்து நான் தேர்ந்தெடுத்த என்னுடைய குழந்தை நீ. நீ தோற்கவில்லை, தோற்கப் போவதும் இல்லை. நான் உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரைக்கும் பொறுமையாக இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை. எதுவுமே நிரந்தரமில்லை. உனது கவலையும் கண்ணீரும் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? உன்னை தாங்கி பிடிக்க உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் வீண் போய்விடுமோ என்று பயந்து விட வேண்டாம். உன் சாயப்பா மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போகாது. நான் நினைத்ததை நடத்தியே தீருவேன். உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீ ஏமாறப் போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நான் நடத்தித்தான் காட்டுவேன். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். வாழ்க்கை எத்தனை வழிகளை தந்தாலும் அதே அளவிற்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலைப்படாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. எல்லா வழிகளையும் உனக்காக நான் மாற்றிவிடுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வழிகளுக்கு நான் மருந்தாக வருவேன். புதிய வாழ்க்கையை உனக்கு தர வேண்டும் என்ற ஆசையோடு வந்து விட்டேன். எந்த தவறையும் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டாம். உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள மட்டும் முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை பாடாய்படுத்துகிறது. வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனதிற்குள் நீ சொல்லிக் கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். நானே எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயத்தோடு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் துணிந்து நில். நான் கொடுக்கக்கூடிய எல்லையில்லாத ஆனந்தத்தை நீ இப்போது அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. யாரை தேடியும் எதை தேடியும் இனிமேல் நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி அனைத்தும் வந்து சேரும். உனக்காக அதை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா நடக்காதா என்று குழப்பத்தோடு இருக்காதே. அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று
என்று கவலைப்படாதே. அவர்களை உன்னிடத்தில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நான் உன்னை விட்டு விலகி ஒரு நாளும் சென்றதே இல்லை. உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் இருக்கின்றேன். என் செல்லமே, எதை நினைத்தும் கலங்காதே. நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடித்து போகின்றது. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். என்னுடைய உதவி உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். உன்னை கைவிடவும் மாட்டேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் கெஞ்ச வேண்டாம். என்னுடைய பிள்ளை நீ. உனக்கு தேவையானதை என்னிடத்தில் மட்டும் கேள். உனக்கானதை உன் வீட்டிற்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனது அன்புக்காக மட்டுமே உன் சாயப்பா காத்திருக்கிறேன். என்னுடைய குழந்தை நீ. மற்றவர்கள் சொல்லுவதை நினைத்து புலம்பாதே. தெளிவாக இரு. உனக்குள்ளே நான் இருக்கிறேன். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை மட்டம் தட்டுபவர்கள் தட்டிக்கொண்டே இருக்கட்டும். அவர்கள் வாயை நான் கட்டி விடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை உயரத்தான் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் அவர்களை சிதறடித்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன் மனதில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு தைரியத்தோடு இரு. உன்னை நான் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் சமாளிக்க நான் உன்னோடு இருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. கலங்கி நிற்காதே. நீ எவ்வளவு தடவை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நீ தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஒரு முறை நீ என்னிடம் சரணடைந்து விட்டாய். இப்போது நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உனக்கு பிடித்ததை செய். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது. ஆனால் நிச்சயம் ஒரு நாள் மாறியே தீரும். அந்த நம்பிக்கை உன்னுள் எப்போதும் இருக்கட்டும். நீ எதிர்பாராத விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். உனக்காக 1000 உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். நீ யாராலும் எப்போதும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷமாக இரு. அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொள்ள தயாராக இல்லை. உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்றெல்லாம் கலங்காதே. உன்னை நான் எப்போதும் கைவிடுவது இல்லை. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல்ல பழகிக்கொள். என்னை தேடி வா. என்னிடத்தில் பேசு. உன் மனதில் இருப்பதையெல்லாம் என்னிடத்தில் சொல். நான் உனக்கு உற்ற தோழனாக, ஒரு தாயாக, தந்தையாக உன்னோடே இருக்கின்றேன். என் செல்லமே, உன் மனம் இப்போது அமைதி பெற்றுவிடும். கஷ்டம் என்று வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். அது நிச்சயம் உனக்கு வேறு ஒரு விதத்தில் உன்னை தேடி வந்து சேரும். பொறுமையாக இரு. கவலைகள் எப்போதும் வெற்றியை தருவதில்லை. உன்னுடைய முயற்சியும் நம்பிக்கையும் பொறுமையும் எப்போதும் உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். உன் சாயப்பாவின் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கிறது. இனி உன் வாழ்வில் நடப்பவையாவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.